ஐட்டம்ஸ் இங்கே இருக்குது. நம்ம டி நகர் மாதிரி இங்கே வந்து ஃபோன் மொபைல்ஸ் எல்லாம் வந்து நார்மல் டைமில் இருக்கும். இந்த டேஸில் நீங்கள் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஃப்ரைடே மார்க்கெட் வந்து எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா கேரளாவில் திருவூர்ன்ற ஒரு டிஸ்ட்ரிக்டில் இருக்குது. இது வந்து ஃப்ரைடே மட்டும் போடுவாங்க. எல்லாமே ஹோல்சேலில் கிடைக்கும். வித் 400 300க்குள்ளே எல்லா ப்ராடக்ட்ஸும் வாங்குற மாதிரி இருக்கும். பேண்ட்டு சட்டை எல்லாம் ஒவ்வொரு பீஸ் வந்து எது எடுத்தாலும் 400 300க்குள்ளே தான் வரும். அந்த மாதிரி லோ ப்ரைஸில் விற்கிறாங்க. எல்லாருமே நம்ம ஊருக்காரங்க தான் அங்கே வந்து ஃப்ரைடே ஆனால் போட்டு விற்பாங்க. நீங்கள் போய் ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு ஒரு நல்ல பெனிஃபிட் கிடைக்கும்னு சொல்லுவேன். அதே மாதிரி இங்கே நிறைய ஐட்டம்ஸ் இருக்குது. நீங்கள் உள்ளே வந்து ட்ரை பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லாம் சீப்பாக வாங்கலாம். எல்லாமே கேட்டேன். இங்கே வந்து நான் எதிர்பார்த்ததோடு ரொம்ப கம்மியாகவே கிடச்சிது. எந்த ஷர்ட் எடுத்தாலும் 400 சொல்கிறாங்க. இங்கே அதே மாதிரி பேண்ட் எது எடுத்தாலும் 500 தான் எல்லாமே வருது. நம்ம சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.